தேன் தமிழ் பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு சளியை பற்றி பார்க்க போகிறோம். அப்பா சளி வந்தாவே சொல்லவே வேணாம். அப்பப்பா சேர்ந்து தொண்டை வலி வந்துடும். சின்ன பிள்ளைங்களா இருந்தால் காய்ச்சல் வந்துடும். ஹாஸ்பிட்டல் போனால் டாக்டர்கிட்ட போனால் சிரப் கொடுப்பாரு. சிரப் 7 நாள் சாப்பிடுங்க சரியாயிரும்பா. ஆனால் 7 நாளில் நோஸ் வழியாகவும் சளி வராது, மோஷன் வழியாகவும் சளி வராது. ஆனால் சளி சரியாயிரும். எப்படி பார்த்தா நெஞ்சில் படர்ந்து போயிருக்கும் சளி. 7 நாள் 10 நாள் கழிச்சு பிள்ளை இருமுவான், பார்த்தா சளி சவுண்டு கேட்கும். சிலவங்களுக்கு நாள்பட்ட சளியாக இருக்கும். என்னதான் மருந்து கொடுத்தாலும் சில பேருக்கு சரியாகாது. சில பேருக்கு சளி வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. இந்த மாதிரி நிறையா இருக்கும். இதுக்கு ஒரே ஒரு மருந்து தான், ஓமவள்ளியும் சின்ன வெங்காயமும். காலையில் வெறும் வயிற்றுல ஒரு சங்கு கொடுங்க சின்ன பிள்ளைங்களுக்கு போதும். ஆனால் இந்த மருந்து கொடுக்கல பிள்ளைங்களுக்கு மில்க் சம்மந்தமாக, பால் சம்மந்தமாக எந்த பொருளுமே கொடுக்காதீங்க. பிள்ளைங்களுக்கு சாதம் கொடுக்காதீங்க. நிறைய ஏதோ ஒரு வேளை கொடுங்க, ஆனால் ரொம்ப குழஞ்ச சாதமாக கொடுங்க. அதை விட மில்லட்ஸ் வாங்கி கொடுங்க. அதாவது திணை, சாமை, வரகு, கம்பு, குதிரைவாளி, கேப்பை, இந்த மாதிரி மொத்தமாக வாங்கி பிள்ளைங்களுக்கு நல்லா அரைச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதில் கூழ் கிண்டி கொடுக்கலாம், புட்டு செஞ்சு கொடுக்கலாம், இல்லை தினையில் சாதம் செஞ்சு, வரகுல பிரியாணி செஞ்சு, இந்த மாதிரி நிறையா இருக்குது. பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, வெரைட்டியாக செஞ்சு கொடுங்க. மில்லட்ஸ்லேயே செஞ்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கு. பழங்கள் நிறைய கொடுங்க. பழம் சாப்பிட்டா சளி பிடிக்காது. பழம் சாப்பிட்டா சளியை வெளியே தான் ஏற்றும். இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் அந்த மருந்து எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அந்த மாதிரி கொடுத்து பாருங்கள். அது எப்படி ரிசல்ட் இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு 6 ஓமவள்ளி இலை, ஒரு 6 சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறோம். இப்போ இதில் எப்படி சாறு எடுக்கலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இதில் நம்ம ஒரு சட்டி வச்சு, சட்டி கொஞ்சம் ஹீட் ஆனோடனே இந்த மாதிரி இலையை நம்ம வச்சு எடுத்தோம்னா சாறு புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும். சாறு சீக்கிரமாக வந்துடும். இப்போது நமக்கு கொஞ்சம் வந்துருச்சு, ஈரப்பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம். நம்ம இப்போ இந்த ஓமவள்ளி இலையை இந்த மாதிரி உரலில் வச்சு லைட்டாக இந்த மாதிரி தட்டினாவே நல்லா சாறு இறங்கிடும். இதை கையிலேயே நல்லா புழிஞ்சிடலாம். நல்லா சாறு எடுத்தாச்சு. இப்போது அடுத்து நம்ம இந்த சின்ன வெங்காயத்தை எடுத்து இந்த உரல்குள்ளே போட்டு அதே மாதிரி நல்லா நச்சிடணும். இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துட்டு இப்போ நமக்கு ஓமவள்ளி இலை மாதிரி இந்த வெங்காயத்தை நம்மளால் சாறு புளிய முடியாது. அப்போ ஒரு ஒயிட் துணி எடுத்துட்டு நம்ம இதில் வச்சுட்டு இந்த இதை நச்சு வெங்காயத்தை இதில் போட்டு நல்லா புளிஞ்சோன்னா சாறு நல்லா இறங்கிடும். நம்ம இப்போ சாறு எடுத்தாச்சு. இதை அப்படியே பிள்ளைங்களுக்கு வடிகட்டி கொடுக்கலாம். சளி அதிகமாக உள்ளவங்களுக்கு ஒரு 12 days ஆர் 14 days கொடுங்க. நார்மலாக உள்ளவங்களுக்கு ஒரு 5 days கொடுங்க. டோட்டலி சளி குறைஞ்சிரும். இது வந்து பனங்கற்கண்டு. இது வந்து தமிழ் மருந்து கடைகளில் இயற்கை அங்காடியில் கிடைக்கும். இதை கலந்து கொடுக்கலாம். பிள்ளைங்களுக்கு சர்க்கரையோ வெள்ளைக்கட்டியோ கொடுக்காதீங்க. பனங்கற்கண்டு, நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி கொடுங்க. தேங்க்யூ.